மேலதிக நேர கொடுப்பனவை அடிப்படையாக வைத்து ரயில்வே தொழில்நுட்பவியலாளர்கள் மற்றும் ரயில்வே உதவி தொழில்நுட்பவியலாளர்கள் ஆகியோர் உத்தேச பணிப்புறக்கணிப்பை முன்னெடுக்க தீர்மானித்தனர். இன்று காலை 7 மணி முதல் 24 மணி நேரம் இப்பணிப்புறக்கணிப்பு முன்னெடுக்கப்படும் என பொதுஜன ரயில் ஊழியர்கள் சங்கம் அறிவித்துள்ளது. தமது பிரச்சினை தொடர்பில் ரயில்வே கட்டுப்பாட்டு அதிகார சபையை தெளிவுபடுத்திய போதும் அதற்கு இதுவரை தீர்வு கிடைக்கவில்லை என்பதால் குறித்த உத்தேச பணிப்புறக்கணிப்பை முன்னெடுப்பதாக அத்தொழிற்சங்கங்கள் தெரிவிக்கின்றன. நாங்கள் மக்களின் பிரச்சனைகளிலிருந்து உருவான அரசாங்கம், அவற்றை தீர்ப்பதற்கு முயற்சிக்கின்றோம். எங்களை பிரச்சனைகளுக்குள் சிக்க வைக்க வேண்டாம். இது 10-15 வருடங்களாக நீடிக்கும் பிரச்சனையாகும். அதனை தெரிந்தும் சில அதிகாரிகள் திட்டமிட்டு செயல்படுகின்றனர். இதனை ஒரே நாளில் தீர்க்க முடியாது. அதற்கு குறிப்பிட்ட காலம் தேவை. ரயில்வே திணைக்களத்தின் சில உயர் அதிகாரிகளின் செயல்திறன் இன்மையே இந்த பிரச்சனைக்கு காரணமாகும். නමුත් කාලයක් අවුරුදු 10ක් ඉස්සත් එකතු වෙච්ච ප්‍රශ්න අපිට නීති රීති ඇතුළේ විසඳන්න තියෙන ප්‍රශ්න